இன்னைக்கு நெட்ல ப்ரௌஸ் பண்றப்ப கியூட்டான ஆங்கிரி பேர்ட் டாய் பார்த்தா அதனால இன்னைக்கு கியூட்டான பிங்க் கலர் பேபி ஆங்கிரி பேர்ட் தான் வந்து டிரா பண்ண போறோம். பேக்ரவுண்ட் ஃபில் பண்ணிட்டு பேசிக்கான ஆங்கிரி பேர்ட் ஷேப் டிரா பண்ணி அதுக்கு கலர் ஃபில் பண்ணேன். ஆங்கிரி பேர்ட் ஃப்ளஃபியா இருக்கனால சுத்திலும் வந்து ஃபர் ஆட் பண்ணி அதுக்கான ஷேடிங் கீழே லைட் கலர் வந்து ஆட் பண்ணிட்டு சைட்ல அதோட விங் டிரா பண்ணி கீழே அதோட கால் வரைஞ்சி கலர்ஸ் அதுக்கப்புறம் டெக்ஸ்சர் ஷேடோஸ் ஹைலைட்ஸ் ரிஃப்ளெக்ஷன் எல்லாம் ஆட் பண்ணிட்டு மேலே ஹெட்டில் அதோட ஃபர்ரை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஷேட் பண்ணதுக்கப்புறம் ஐஸோட டீடைல்ஸ் வந்து டிரா பண்ணி ஷேடிங் ஹைலைட்ஸ் ஐபால் வரைஞ்சி அதுக்குள்ள இருக்கக்கூடிய டீடைல்ஸ் ஃபுல்லா வந்துட்டு அதுக்கப்புறம் ரிஃப்ளெக்ஷன் ஆட் பண்ணோம். ஐஸ்ல சுத்திலும் வந்து ஷேடிங் கொடுத்ததுக்கப்புறம் ஆங்கிரி பேர்டோட வாய் வரைஞ்சி அதுக்கான ஷேடிங் ஹைலைட்ஸ் ரிஃப்ளெக்ஷன் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வாய் ஓப்பன் பண்ண மாதிரி வரைஞ்சி கலர் ஃபில் பண்ணி ஹைலைட்ஸ் வந்து ஆட் பண்ணேன். கடைசியாக கீழே இருக்கக்கூடிய மெயின் ஷேடோ ஆட் பண்ணி பிளர் பண்ணதுக்கப்புறம் காலில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் ஷேடோ வந்து ஆட் பண்ணி அதையும் பிளர் பண்ணிட்டோம். ஃபைனலாக நமக்கு கியூட்டான ஆங்கிரி பேர்ட் பிங்க் கலர்ல ரெடி. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.